ஹாய், திஸ் இஸ் சூர்யா ஸ்டைல். ஸோ இன்னி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன அன்பாக்சிங் தான். என்ன அன்பாக்சிங் அப்படின்னா, நான் வந்து ஹைலண்டர் பிராண்ட்லேருந்து ஒரு ஸ்னீக்கர் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த ஸ்னீக்கரை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த பொருள் ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா வந்த பொருள் சரியாக வந்திருக்கா அப்படின்றதுக்காக அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ நான் உங்களுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் ஹைலண்டர் பிராண்டோடைய பாக்ஸு. ஸோ பிராண்ட் நேம் ஆல்ரெடி ஃப்ரண்ட்டில் போட்டிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் யூசர் மேனுவல், இந்த ஷூவை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓரம் வச்சுருவோம். ஸோ ஒரு பிராண்டோட ஷூ. ஸோ இதுதான் அந்த ஷூ வந்து நல்லாவே இருக்குது, குவாலிட்டி வைஸ் கூட. ஸோ நான் ஃபீல் பண்ண வரையும் ஷூ நல்லாயிருக்கு. ஸோ இது இன்சைடும் பாருங்கள், ஹைலண்டர் பிராண்ட் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு ஷூலும் நல்லாயிருக்கு. ஸோ இதில் வந்து இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ மற்ற ஷூஸ் எல்லாமே ஒரு பட்ஜெட் ஷூவில் இந்த ஸ்டிச்சஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் ஹைலண்டர் பிராண்டில் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஷூ நல்லாவே இருக்குது, நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது. ஸோ விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இதோட ஓவரால் ரேட் எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு 600க்குள்ளே தான் வரும். ஸோ ஷூ நல்லா இருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். see you next video. Bye.